ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் ஸ்டார் கலர்ஸ் தமிழ். இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கோதுமை ரவை, சோப்பு பழத்தை இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு புல்சே, தயிர் உள்ளி போட்டு ஒரு சாலட். இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் உள்ள காலையில் டிஃபன். இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதுனா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.